Today is the day when we want to give you piece of information like the name of the vehicle, the variants that are available, and the pricing of the vehicle. Yeah. என் பெயர் ராமச்சந்திரன், இவர் சரண். நாங்கள் மேட்டர் நிறுவனத்தின் பிரதிநிதிகளாக இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்துட்டு எங்களுடைய நிறுவனத்தின் முதல் மற்றும் முதன்மையான படைப்பான ஏரா எலக்ட்ரிக் மோட்டார் பைக்கை பற்றி, மோட்டார் சைக்கிளை பற்றி இங்கே பேச வந்திருக்கோம். அதை அறிமுகப்படுத்துறதுக்காக சென்னைக்கு வந்திருக்கோம். இது வந்துட்டு இந்தியாவில், உலகத்திலே சொல்லலாம், முதன்முறையாக ஒரு கியர்டு மோட்டார் சைக்கிளாக வந்துட்டு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்துட்டு நம்ம நாட்டிலையும் சரி மற்ற நாடுகளையும் சரி ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் அப்படின்னும் போது பேசிக் மோட்டார் சைக்கிளுக்கான அம்சங்களை விடுத்துட்டு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளாக பார்க்குறோம் நம்ம. ஆனால் அது வந்துட்டு மக்களால் ஏற்கப்படுதா அப்படின்னு பார்க்கும்போது மிக குறைவாகவே ஏற்கப்பட்டுள்ளது. அதனால் மக்களுக்கு தேவையான மோட்டார் சைக்கிளை அவங்களுக்கு பிடித்த மாதிரியே அதனுடைய அம்சங்களோட கியர்டு மோட்டார் சைக்கிளாக, அது மட்டும் இல்லாமல் லிக்விட் கூலிங் பேட்டரியோட நம்ம நாட்டோட தட்பவெட்ப நிலைகளுக்கு ஏற்ற மாதிரியாக லிக்விட் கூலிங் டெக்னாலஜியோடு கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு 7 இன்ச் இன்ஃபோடெயின்மெண்ட் ஸ்க்ரீன் மற்றும் பல சிறப்பு அம்சங்களோடு வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த ப்ராடக்டை பற்றி பேசணும் அப்படின்னா இதனுடைய செயல்திறன், இதனுடைய பாதுகாப்பு அம்சங்கள், இதனுடைய வாடிக்கையாளர்கள் விருப்ப அம்சங்கள் எல்லாமே வந்துட்டு மற்ற எல்லா ப்ராடக்ட்ஸையும் வந்து ரொம்ப அதிகமாக உள்ளது. அண்ட் இதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. பாதுகாப்பு அம்சங்களை பற்றி பேசும்போது பேட்டரி எடுத்தோங்கன்னா 3 அடுக்கு பாதுகாப்பு கொண்டு வந்திருக்கோம். அது ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸில் இருக்கும், சாஃப்ட்வேர்லேயும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெஹிக்கிள் லெவல் சேஃப்டி மெஷர்ஸும் இருக்கும். ஸோ இப்படி சேஃப்டி, செக்யூரிட்டி, ரிலையபிலிட்டி, பெர்ஃபார்மன்ஸ் இதை வந்துட்டு ஒரு கோட்பாடாக கொண்டு உருவாக்கப்பட்ட எங்களுடைய உருவாக்கம். இதை நான் ப்ராடக்டாக சொல்ல மாட்டேன், உருவாக்கம் தான் வந்துட்டு மேட்டர் ஏரா. இதை இங்கே வந்து உங்களோட நேரடியாக உரையாடி அறிமுகப்படுத்துறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இப்போது இதில் 2 வேரியண்ட்ஸாக வந்துட்டு நாங்கள் இதை கொடுக்குறோம். 4 வேரியண்ட்டாக வந்து யோசிச்சிருக்கோம், ஆனால் 2 வேரியண்ட்டாக கொடுக்குறோம். ஏரா 5000, ஏரா 5000 ப்ளஸ். ஏரா 5000 வந்துட்டு 1.43 லட்சத்திலும், ஏரா 5000 ப்ளஸ் வந்துட்டு 1.54 லட்சத்திலும் கொடுக்குறோம். The ERA vehicle essentially is something that we think will start off a complete wind of change, and ERA itself in Greek stands for wind of change in terms of getting more people to adopt to electric in India, bringing together products that are actually worthwhile in India, what Indian customers are looking for, and also in terms of bringing together technology building in India and creating an ecosystem for electric in India. And we also believe that Indians are best suited to solve all our problems, not technology that is coming from outside. And with that belief, we have built this for the past 4 years. And like Ram said, this is something that we are putting out as something that the customers would appreciate and enjoy riding at the same time. Any early bird offers? Sorry? Any early bird offers? Right now, this price that we are putting out is a pre-registration price. If you check the details, we have a few complimentary perks also that are coming to people who are pre-registering with us. And going forward, there will be obviously perks. Especially the biggest perk that you get is this vehicle is never going to get old, right? It is constantly updating, bringing you new features and making it a new vehicle for you every day. What about the safety features? Childs are using like throttling something, getting accident, right? Not at all. So if you have the motor on, you actually, in a regular petrol vehicle, you'll hear the sound. In this, usually in electrics, when you have the motor on, you won't hear the sound, right? But we have safety features, everything included. Even if the side stand is on, right, and if the clutch is not pressed, the vehicle does not actually move, right? You have to do a 3-step process to actually turn it on, which again is something that you regularly do in a petrol vehicle. You press the clutch, you start it with the brake on, you can start it, and there is a small sound also that helps you understand the vehicle is on. இது வந்துட்டு பல முன்னணி நிறுவனங்களிடமிருந்து பொருட்களை வாங்கி ஒன்றிணைத்து இன்டெகிரேட் பண்ணி கொடுக்கப்பட்ட வாகனம் அல்ல. இது வந்துட்டு இதோடைய எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், மோட்டராக இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், மென்பொருளாக இருக்கட்டும், முழுக்க இந்தியாவில் இந்தியர்களால் எங்களுடைய நிறுவனத்தால் எங்களுடைய எம்ப்ளாயீஸ் வந்துட்டு உருவாக்கிய ஒரு படைப்பு தான் இது மேட்டர் ஏரா. அதனால் இதில் வந்துட்டு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் வந்துட்டு நம்மளுடைய பயன்பாட்டுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் உள்ளடக்கியிருக்கு.